இந்த டர்போ ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இன்னொருத்தர் காரணமாக இருப்பாங்க. அது யாருன்னா இந்த கார் யூசர். எக்ஸாம்பிள், இது நல்லாவே லூப்ரிகேஷன் ஆகணும், அப்போ தான் உங்களுக்கு லைஃப் வரும். இப்போ லூப்ரிகேஷன், இப்போ நீங்கள் என்ஜின் ஆயிலே இல்லாமல் இவங்க ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும், லூப்ரிகேஷன் இருக்காத டர்போ போயிடும். அடுத்தது சரியான ஆயில் ப்ரெஷர் ஜென்ரேட் பண்ணி மேலே வரல அப்படின்னா அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், லூப்ரிகேஷன் கம்மினால ஃபெயிலியர் ஆகும். மூணாவது ஒன்று இருக்குது, அது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிலேவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சில நேரம் போய் சேரும். சரியா, அது ப்ராப்ளி அந்த பாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்கேஜ் இருந்தால் கூட உங்களுக்கு டிலேவாக ஆகும். ஸோ இந்த மாதிரி காரணம். இன்னொரு சில காரணம் லீக்கு. சரி, லீக் அரெஸ்ட் பண்ணாமல் ஓட்டினா கூட என்ன ஆகும், உங்களுக்கு லூப்ரிகேஷன் இல்லாமல் இந்த டர்போ போயிடும். இது ஒன்று. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஆயில் கண்டாமினேஷன். சரி, ஆயில் கண்டாமினேஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா சில பேர் ஆயிலை மாற்றாமல் அது பாட்டின வருஷ கணக்காக அதையே ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை மோர் தென் 7000 10,000 கிலோமீட்டர் அதிகம் யூஸ் பண்ண அப்படி யூஸ் பண்ணும்போது ஸ்லெட்ஜ் ஃபார்ம் ஆகும். ஸ்லெட்ஜ் ஃபார்ம் ஆச்சுன்னா உங்களுக்கு ஆயில் சர்க்குலேஷன் சரியாக இருக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டாவது ஒன்று இருக்குது, அதாவது சரியான ஆயில் கிரேட் யூஸ் பண்ணாமல் போகிறது. அப்படி சரியான ஆயில் கிரேட் நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா போய் சரியாக ரீச் ஆகாது. சரிங்களா. மூணாவது சில காரணங்கள் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் ஏதாச்சும் போயிட்டு உங்களுக்கு கலந்துடலாம் ஆயில், இன்ஜின் ஆயில் கூட. அப்படியாச்சுன்னா அதனால் கூட வந்து என்னாகும், உங்களுக்கு பிரச்சனை வரும். சரிங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மேஜர் கேட்டகரி. மூணாவது ஒரு காரணம் இருக்குது, அது என்னென்னா ஏர் மூலிமா வரக்கூடிய டிஃபெக்ட். அதாவது இப்போ ஃப்ரெஷ் ஏர் வருது, அந்த ஃப்ரெஷ் ஏரை சரியாக ஃபில்ட்ரு பண்ணாமல் அது கூட நிறைய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் வருது, இல்லை ஏர் ஃபில்டர் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த பிளேடு இருக்கு இல்லையா, அதை டேமேஜ் பண்ணும். அடுத்தது இன்னொன்று ஒன்று இருக்குது, அது என்னென்னா உங்களுக்கு ஈஜிஆர்லேருந்து சர்க்குலேஷன் ரீசர்க்குலேஷன் வரும். அங்கே இருந்து வரக்கூடிய நிறைய கார்பன் கண்டென்ட் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக சரியாக மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் கூட உங்களுக்கு இதை காலி பண்ணுறோம். மூணாவது ஒரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி வால்வ் சொல்லுவாங்க, சில பேர் பிரீத்தர் சொல்லுவாங்க, ப்ளோபை கரெக்டாக சொல்லலாம், ப்ளோபை கேஸு அதுலேருந்து வரக்கூடிய நிறைய ஆயில் பார்ட்டிகல்ஸும் இதை காலி பண்ணும். அது எதனாலனா பிஸ்டன் ரிங்ஸ் ரொம்ப தேஞ்சிச்சுன்னா அந்த ஆயில் பார்ட்டிகல்ஸ்னாலையும் இது டேமேஜ் ஆகும்.